ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறோம், என்னென்ன பொருள் தேவை பார்க்கலாமா? பட்டை, ஏலக்காய், கிராம்பு, புதினா, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன், முட்டை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கரம் மசாலா, சில்லி பவுடர், சால்ட், ரைஸ். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம இப்போது பட்டை போட்டுடலாம். அப்புறம் ஏலக்காய், கிராம்பு. நான் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு 6 பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணுறேங்க. அதனால பாத்திரத்தில் எவ்வளோ பேர் பாத்திரத்தில் பண்ணுறேன், குக்கரில் பத்தாது அப்படிங்கிறதுனால தம் பிரியாணி போட்டு பண்ணலாம் அப்படின்னு. இப்போ நம்ம கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுட்டு நம்ம நல்லா மூடி போட்டு வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடும். நான் இப்போ தான் சமையல் ஸ்டார்ட் பண்ணேன் செய்யறதுக்கு, வீடியோ போடுறதுக்கு. அதுக்குள்ளே இவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிங்க. இவ்வளோ தூரம் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, அது பெரிய விஷயம். ஸோ பண்ணவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி. வெங்காயம் வதங்கிடுச்சானு, வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம நிறைய பண்ணுறதுனால அது வதங்கிறதுக்கு லேட் ஆகும். நம்ம பாத்திரமும் பெரிய பாத்திரமாக வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகாவும் போட்டுடலாம். பச்சை மிளகா கீரிலாம் போட வேண்டாம், அப்படியே போட்டுடலாம். ஏன்னா நம்ம நல்லா வதக்கும் போது அப்படியே உடஞ்சி போயிடும். நம்ம இன்னும் கீரி போட்டோம்னா ஸ்டார்டிங்லேயே அதோட விதையெல்லாம் எல்லா இடத்துலையும் மிங்கில் ஆகிடுச்சுன்னா அது நல்லா இருக்காது அவ்வளோ. அதனால நம்ம வதக்கும் போதே அப்படியே அதை வதக்கிடும். கீரை வேண்டாம், அப்படியே போட்டு நான் அப்படி தான் போட்டிருக்கேன். இஞ்சி போட்டு போட்டுருக்கேன். 4-5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேங்க. தக்காளியும் வெங்காயமும் அளவு பார்த்தீங்கன்னா, நான் வெங்காயம் ஒரு 1 கிலோ இருக்கும், தக்காளி 1 கிலோ, புதினா 2 கட்டு போட்டிருக்கேன், சிக்கன் 2 கிலோ. 6 பேருக்கு எனக்கு தெரிஞ்செல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ திரும்பவும் மூடி வச்சுட்டு நல்லா வதக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு தக்காளி போட்டுடலாம். மூடி வச்சு இஞ்சி பூண்டு ஸ்மெல் அப்படியே தூக்குதுங்க. இப்போவே பிரியாணி சாப்பிட்றமா இருக்குது, நல்ல ஸ்மெல்லுங்க. தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். நல்லா கிளறி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு தடவை மூடி போட்டோம் அப்படின்னா நல்லா வதங்கிடும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது வாசனைங்க, இப்போவே பிரியாணி சாப்பிடணுமா இருக்க சொல்கிறாங்க. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம புதினா போட்டுடலாம். இப்போ நிறைய போட்டோம்னா புதினா ரைஸ் ஆகிடும், பிரியாணியாக இருக்காது. புதினா நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி இப்போது நம்ம கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம். தயிர் பார்த்தீங்கன்னா அளவு பார்த்தீங்கன்னா 1 கப் போட்டுக்கலாம். ஒரு சின்ன கப்பில் 1 கப் இருக்கும். தயிர் எதுக்கு நம்ம பிரியாணியில் போடுறோம் அப்படின்னா, கறி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மசாலா நல்லா எல்லாத்தையும் ஊறி கறியில் போய் நல்லா கொஞ்சம் ஜூஸியாக கறி இருக்கிறதுக்கு தான் நம்ம தயிர் போடுறது. இப்போ நம்ம சில்லி பவுடர் போட்டுக்கலாம். வெறும் சில்லி பவுடர் தாங்க போடணும் நம்ம. அது போட்டுக்கலாம். அது அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. இது மட்டும் அளவு என்னால் சொல்ல முடியல. ஏன்னா இங்கே பிரியாணின்னும் போது கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தாவே நல்லா தான் இருக்கும். நான் சின்ன ஸ்பூன் தாங்க, இது பெருசு இல்லை. கரம் மசாலா போட்டால் அது ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கரம் மசாலா போடுறோம். இந்த பிரியாணி ஸ்மெல் நல்லா வரும். கொஞ்சம் தான் போட்டுருக்கோம். இப்போது ஒரு கிளறி எல்லா மசாலா போட்டோம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா ஸ்மெல்லு எப்படி இருக்குது தெரியுமாங்க? பிரியாணி தாங்க. பிரியாணி அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. நல்லா பண்ணுறானா இல்லை ஏதாவது நான் தப்பு பண்ணுறேனா செய்யும்போது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள். நல்லா பண்ணாலும் சொல்லுங்கள், நல்லா பண்ணலை இந்த மாதிரி பண்ணிட்டீங்க சிஸ்டர் அப்படின்னாலும் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம கறி போட்டுடலாம். கறி போட்டு அந்த மசாலாவில் அதை அப்படியே வதக்கலாம். கறியை கிளறிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சிம்முக்கும் ஹைக்கும் நடுவில் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த மசாலா போய் அந்த கறியில் போய் நல்லா ஊறட்டும்.
நம்ம ஏற்கனவே வந்து வெங்காயம் வதக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா அந்த கறியில் போய் உப்பு சேரணும் இல்லையா? இல்லைன்னா கறி வந்து டேஸ்ட் இல்லாமல் போயிடும். டேஸ்ட்டாக இருக்கணும்னா கறியில் கொஞ்சம் நம்ம இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு கறியை கிளறலாம். 2 ஸ்பூன் போட்டுப்பேன். அவ்வளோதான். இப்போ இது கொஞ்சம் நேரம் நம்ம சிம்முக்கும் ஹைக்கும் நடுவில் மூடி போட்டு அது நல்லா அந்த மசாலா போய் கறியில் வந்து ஊறணும். ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி ஓப்பன் பண்ணலாம். வாங்க இப்போ எப்படி வெந்திருக்கா கறின்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது பாருங்க. இந்த எண்ணெய் எல்லாம் திரிஞ்சு மேலே வந்து சிக்கன் அப்பா செம்மங்க. வாசனை அப்பா மூக்கை தொலைக்குது. இப்போவே சாப்பிடணுமா ஆக்குது நம்மள. சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த சைடில் நம்ம அளந்து வச்ச தண்ணியை ஊற்றிடணும். நம்ம அரிசி ஊற வச்சிருக்கேன் நான். அது வெங்காய தக்காளிலாம் வதங்கும் போது தான் ஊற வச்சேன். அவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றிட்டேன் நான். 1க்கு 1.5 அப்படிங்கிற கணக்கில் நான் 4 அழகு எவ்வளோ தண்ணியோ அவ்வளோ ஊற்றிருக்கேன். இப்போது இந்த சைடில் நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு நல்லா கொதி வந்த உடனே நம்ம அதுக்கப்புறம் ரைஸ் போடலாம். கறியும் வேகணும் இல்லையா இன்னும் கொஞ்சம், அதனால் பார்த்துட்டு போடணும். கொதிச்சிச்சுங்க. நம்ம இப்போது இந்த சைடில் ரைஸ் போட்டுடலாம். கரெக்டாக இருக்கும். ரைஸ் போட்டேன். இப்போ இது ஒரு கொதி கொதிச்சோன்னா நம்ம மூடிட்டு கரெக்டாக கவுப்பெல்லாம் பார்த்துட்டு இது பண்ணிடலாம். இது ஒரு கொதிக்கட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இப்போ அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடிட்டு தம் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. நம்ம தம் போட்டோம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டைம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் தம் போட்டது எப்படி இருக்குது ரைஸ் அப்படின்னு. ஆஹா ஆஹா செம்ம வாசனைங்க. அவ்வளோதான். அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க. பிரியாணி, ரைத்தா, கேக்கு. சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் பிரியாணி. வாங்க சாப்பிட்லாம்.